ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் நித்யா ஃப்ராங்க்லின். ஸோ குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி இருமல் வர்றதுக்கு என்னெல்லாம் காரணம் இருக்கலாம் அப்படின்றது தான் இதில் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு காரணம் அலர்ஜி. அலர்ஜினா அது ஃபுட்டுனால இருக்கலாம். ஃபுட்னா சில பிள்ளைங்களுக்கு சில ஃபுட் கொடுத்தீங்கன்னா உடனடியாக வீசிங், காஃப், கோல்டு, ஒரு மூக்கிலேருந்து தண்ணி வர்றது, ரெட்னஸ் இதெல்லாம் வரலாம். சம்டைம்ஸ் அது ஏரில் இருக்கிற டஸ்ட்டுனால வரலாம். ஸோ ஏதாவது அலர்ஜி இருக்கிற சில்ட்ரனுக்கு அடிக்கடி இருமல் சளி வரும். அடுத்த விஷயம் இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறது. இந்த இம்யூனிட்டி ஏன் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 3 விஷயங்கள் டயட்ரி, அதாவது ஹீமோக்ளோபின், ரத்த சோகை இருக்கிற குழந்தைங்களுக்கு, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, வெயிட் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கு புரோட்டீன் எனர்ஜி மால் நியூட்ரிஷன் சொல்லுவோம், அது இருக்கும்போது, அதே மாதிரி விட்டமின் டி கம்மியாக இருக்கும்போது, ஜிங்க் கம்மியாக இருக்கும்போது, இதெல்லாம் கம்மியாக இருக்கும்போது அவங்களுடைய இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் ஹைஜீன் ஹைபோதசிஸ்னு சொல்கிறது. அதாவது நீங்கள் ரொம்ப உங்கள் குழந்தைய பொத்தி வச்சிங்கன்னா அந்த குழந்தை இன்ஃபெக்ஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது தொப்புன்னு இன்ஃபெக்ஷன் பிடிச்சிடலாம். ப்ளஸ் ஸ்கூலுக்கு போகும்போது யாருக்காவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதனாலையும் அடிக்கடி சளி இருமல் வரலாம்.